ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது எஸ்பிடெக் அண்ட் நான் உங்கள் சஞ்சய். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா கீழே ரெட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் ப்ரோடக்ட் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அண்ட் இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனி கன்வெர்ட்டர். ஸோ யூனி கன்வெர்ட்டர் அப்படின்றத சொல்கிறதோட ஒரு கம்ப்ரஸர் அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் ஈஸியாக கன்வெர்ட் பண்ணலாம், கம்ப்ரெஸ் பண்ணலாம், அண்ட் உங்களோட ஃபார்மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவையான குவாலிட்டியில். அண்ட் உங்கள் ஃப்ரேம் ரேட் நீங்கள் ஒரு 30 ஃப்ரேம் ரேட்டில் வந்து ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, அதை வந்து 60 ஃப்ரேம் ரேட்லேருந்து 120 ஃப்ரேம் ரேட் வரையும் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றது எல்லாமே ஒரே அப்ளிகேஷனில் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோ கம்ப்ரஸர் ஆப் பார்த்தீங்கன்னா விட் காம்பேக்ட் அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ப்ரீமியம் வந்து பே பண்ணணும். நீங்கள் பைசா பே பண்ணி வந்து அந்த அப்ளிகேஷனை பை பண்ணால் மட்டும்தான் 4K வீடியோஸில் வந்து கம்ப்ரெஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த கம்ப்ரஸரில் பார்த்தீங்கன்னா உங்களால் 4K வீடியோஸும் வந்து ஈஸியாக எந்த பைசாவும் பே பண்ணாமல் ஃப்ரீயாக வந்து இந்த அப்ளிகேஷன் போட்டு ஃபார்மேட் சேஞ்ச் பண்ணிக்கலாம், கம்ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் வந்து நம்மளோட சோஷியல் மீடியாஸ்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் வந்து இந்த வீடியோஸில் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டி டிஸ்லைக் பண்ணுங்கள். ஏன் டிஸ்லைக் பண்ணுறீங்க, என்ன பிடிக்கல, என்ன நம்ம சேனலில் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஸோ இல்லாட்டி உங்களை மொபைலில் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு வீடியோ ஃபார்மேட் கன்வெர்ட்டர் ஸோ அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிங்க. இந்த ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். ஸோ வீடியோ கன்வெர்ட்டர் அண்ட் கம்ப்ரஸர் இந்த அப்ளிகேஷனோட நேம். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து செக் பண்ணி காமிக்கிறேன். இதுலேயும் வந்து ப்ரீமியம் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு நான் வந்து வீடியோ கன்வெர்ட்டர்ஸ் சூஸ் பண்ணிக்கிறேன். அவங்களோட அஃபிஷியல் ஆப்ஸ் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 5 அப்ளிகேஷன் வேணுற அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கங்க. இப்போ வீடியோ கம்ப்ரஸரில் போய்ட்டு நான் வந்து ஒரு ஃபைலை சூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ அந்த ஃபைலை சூஸ் பண்ணி கீழே டன் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துரும். ஸோ இதுதான் வந்து மெயின் பாயிண்ட். ஒரு சிம்பிளான இன்டர்ஃபேஸில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஃபார்மேட். ஸோ என்னென்ன ஃபார்மேட்டில் நம்ம மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MP4, AVI, F4V, FLV, M4V, MKV அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 3GB அப்படின்ற எல்லா புது ஆப்ஷன் வந்து எல்லா வகையான ஃபார்மேட்டும் வந்து இதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது ரெசல்யூஷன். நம்ம போடுற வீடியோ வந்து என்ன ரெசல்யூஷனில் இருக்குது, என்ன ரெசல்யூஷனில் நம்ம அவுட்புட் வரணும் அப்படின்றது நம்ம இதை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது முக்கியமானது ஃப்ரேம் ரேட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 300 ஃப்ரேம் ரேட் வரையும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, ஒரு 60 ஃப்ரேம் ரேட் வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து 300 ஃப்ரேம் ரேட் வரையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்டைட்டில் அண்ட் ஆடியோ ட்ராக் மட்டும் நீங்கள் வந்து ப்ரோ வெர்ஷன் வந்து பை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு அது வந்து தேவையில்லாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அட்வான்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வீடியோ மட்டும் என்ன ஃபார்மேட்டில் வேணும், ஆடியோ மட்டும் என்ன ஃபார்மேட்டில் வேணும் அப்படின்றது இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதுதான் ஒரு முக்கியமான ஆப்ஷன். ஸோ அந்த கம்ப்ரஸ் ஆன் பண்ணிட்டீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இருக்கும். ஸோ என்ன குவாலிட்டியில் வைக்கணும் அப்படின்றது இருக்கும். அடுத்தது பிட்ரேட். நம்ம பிட்ரேட் வந்து ஆடியோ பிட்ரேட் வந்து எப்பவுமே 100 வச்சுக்கணும். பிட்ரேட் வந்து முடிஞ்ச வரை 70% மேலே வந்து நம்ம பிட்ரேட் வச்சா தான் ஒரு நல்ல வீடியோ குவாலிட்டி வரும். அது கீழே பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட ஃபைல் சைஸ் எவ்வளோ, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவுட்புட் சைஸ் எவ்வளோ அப்படின்றது வந்து காமிப்பாங்க. இப்போ நம்ம கன்வெர்ட் அப்படின்றத ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டோம்னா கன்வர்ஷன் ஸ்பீடு வந்து டிஃபால்ட் ஸ்பீடு வேணுமா இல்லை 4x எனக்கு இன்னும் ஸ்பீடாக வந்து கன்வெர்ட் ஆகணுமா அப்படின்றது கேட்கும். நீங்கள் 4x ஸ்பீடு வந்து கொடுத்துட்டிங்கன்னா ஃபாஸ்ட்டாக கன்வெர்ட் ஆகும். ஆனால் என்ன ஆகணுன்னா 4x கொடுக்கும்போது உங்கள் மொபைல் வந்து ஹேங் ஆகும். ஸோ 4x கொடுக்கும்போது நீங்கள் இப்போ கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராசஸ் போய்ட்டு இருக்கும். எவ்வளோ ஸ்பீடாக வந்து ப்ராசஸ் ஆகிடுச்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா ஓகே ஷேர் அப்படின்றது காமிக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து 6.15 MB இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா 4 MB இருக்குது. இது மூலிமா நம்ம கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நிறைய ஸ்கூலில் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, ஒரு 800 1GB வருது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 1GB வீடியோ வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண முடியாது. உங்களுக்கும் இன்டர்நெட் வேஸ்ட் ஆகும். ஸோ பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் வேஸ்ட் ஆகும். ஸோ இது போல் கம்ப்ரஸர் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து கம்மியான MBயில் வந்து கம்ப்ரஸ் பண்ணி மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டி டிஸ்லைக் பண்ணுங்கள். ஏன் பிடிக்கல, ஏதாச்சும் மாற்றணும் அப்படின்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். சும்மா கேளு.